அன்புள்ளம் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தாமரை இலை நீராய் வானில் நழுவும் நிலவு தாவும் மறையாய் துள்ளி தழுவி ஓடும் தென்றல் குளத்தில் கல்லறிய ததும்பும் குமிழ்கள் மின்னும் தாரகை இல்லை பிரியா காதலி கணக்கின்றி கொடுத்த முத்த சிதறல் பசந்தளிராடை அழைக்க முகடில் மோதும் மேகம் காயப்பட்ட மேக கண்ணீர் பசுந்தளிர் மேனி தொட துடிப்பால் நிலம் வீழ்ந்து கதறி அழுவாளங்கு வானம் நிலமிடையே பறந்து ஆறுதல் சொல்லும் பறவை கூட்ட சொந்தம் நதி பாதை இழுத்து செல்லும் விதிமீறும் இயற்கைக்கு யார் விதிப்பார் அபராதம் நீரில் நீந்தி செல்லும் மீன்கள் நிலம் தாவி குதிக்கும் மான்கள் ஊர்ந்து செல்லும் அரவம் சேர்ந்து நடக்கும் ஆவி நோசையில் தலையசைத்து பாடும் பூவின் தேன்பாட்டில் மயங்கும் வண்டினம் வனத்தின் முரணழகை வியந்து வானம் பாடி கவித்தரும் வளமான மொழி தரும் வஞ்சனையிலா விளங்கும் தற்காப்பு தாக்குதல் நடத்தும் தள்ளி நின்று ரசித்தால் தகராறின்றி ஒதுக்கும் மனதுக்கு இதமான ஓசை மிரட்சி கூட்டும் சத்தம் மீள முடியாத அடர்ப்புதல்கள் மீட்க வராத பாதைகள் விரல வைக்கும் சிறு பூச்சிகள் மிச்சமுள்ள மண்ணில் எறும்புகள் ஈரமான கோரை புற்கள் இதமான குளிர் காற்று இயற்கை ஆளும் இறைவன் இருக்கிறான் அங்கு உணர்ந்தேன்.